இயற்கை மழை தானே வேணும், அங்க போய் நில்லு, மழை பெய்யும். என்னது, நம்மளே இயற்கையான மழையை உருவாக்க முடியுமா? அட, இது புதுசா இருக்கே. 12 ராசிகளுக்கான 27 நட்சத்திரத்தை வச்சு வேற லெவல் சம்பவம் பண்ற விவசாயி. இயற்கையான மழைய அந்த விவசாயி எப்படி உருவாக்குறாரு, அதுக்கும் ராசிகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம். தமிழகத்துல பல இடங்கள்ல மழை பெஞ்சு என்னதான் வெள்ளக்காடு ஆனாலும் கரூர் மாவட்டத்துல ஏனோ வெயில் தான் அடிக்குது. அது மட்டும் இல்லாம வெயிலால அந்த பகுதி மக்கள் எல்லாருமே ரொம்பவே வேதனையில தான் இருக்காங்க. அந்த ஒரு சமயத்துல தான் செல்லமுத்து அப்படிங்கிறவரு வேற லெவல்ல சம்பவம் பண்ணிருக்காருப்பா. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா, அவரு கணக்கு பிள்ளை புது பகுதியில இருக்கிறாரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வராரு. அவர் தான் தன்னுடைய வீட்டை சுத்தி உணவு காடு அப்படிங்கிற மாடல் பண்ணையெல்லாம் அமைச்சு வேற லெவல்ல சம்பவமே பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய வீட்டு பக்கத்துல 25 ஆண்டுகள் பழமையான வேல மரம் இருக்கு. அந்த மரத்துடைய கிளைகள் எல்லாத்துலயுமே பிளாஸ்டிக் அமைச்சிருக்காரு. எதுக்குப்பா பிளாஸ்டிக் அமைச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா, மரம் வளர்த்தா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நான் உண்மையாக்கி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அவரு வேற லெவல்ல சம்பவம் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த மரத்துடைய மேற்கு பகுதியில சென்சார் மாதிரி எல்லாம் அமைச்சிருக்காருப்பா. அது எதுக்கு அப்படின்னு கேட்டா, அதையும் இப்ப நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்கு. அந்த மரத்தை சுத்தி அரசு, வன்னி, விஸ்வம், வஞ்சி, கருங்காலி அப்படின்னு 12 ராசிகளுக்கான 27 நட்சத்திர மரக்கன்றுகளையும் நட்டிருக்காருப்பா. கேட்கவே ஷாக்கிங்கா இருக்குல்ல. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கறதையும் இப்ப நான் சொல்றேன். 27 நட்சத்திரத்தை சுத்தி வந்தா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில தான் அந்த மரக்கன்றுகளையும் நட்டிருக்காரு அவரு. அது மட்டும் இல்லாம மரக்கிளையில அமைக்கப்பட்டிருக்கிற பிளாஸ்டிக் குழாய்கள்ல தண்ணி டேங்க்லயும் இணைச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த மரத்துல சென்சார் ஒண்ணு பொருத்தி வச்சிருந்தாரு இல்லையா, அதுக்கு பக்கத்துல மாணவர்களையும் போய் நிக்க சொல்லியிருக்காரு. சென்சாரை கிராஸ் பண்ணதுமே அந்த மரக்கிளையில ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வந்திருக்கு. அட, இது புதுசா இருக்கே அப்படின்னு அந்த மாணவர்கள் எல்லாருமே துள்ளி குதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சென்சார் பக்கத்துல போனாவே மழை பெய்யறதுக்கான அறிகுறியை கொடுத்துருமா. அதுக்கப்புறமா தான் அந்த பைப்ல இருந்து தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதன் மூலமா மாசுகளையும் நாம தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதுதான் இப்போ சோசியல் மீடியால செம்ம டாக் ஆஃப் த டவுனா இருக்கு. இவர் பண்ண எந்த ஒரு செயல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.